மோடி பண்ணுற வேலைம்மா, இதை நாங்கள் பண்ணலை. இதுக்கு எல்லாம் காரணம் மோடி. மோடி வந்து எதை தான் விலைவாசி ஏற்றுறது, பெட்ரோல் விலை, டீசல் விலை, இந்த கேஸ் விலை எல்லா விலையும் ஏற்றிட்ட உடனே வருமானம் இல்லை மக்கள் கையில். எப்படி தான் இதை வந்து காப்பந்து பண்ண போகிறாங்க, எப்படி தான் இந்த வாழ்வாதாரம் இந்த நிலை நிறுத்த போகிறாங்கன்னு தெரியல. சிலிண்டர் வாங்கிட்டு அடுப்பில் சோறாக்கி சாப்பிட்றோம். எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், நெஞ்சில் அடைப்பு இருக்குது. எனக்கு வந்து அடுப்பு புகை ஒத்துக்காது, எனக்கு மூச்சு திணறு வரும், நெஞ்சு அடைப்பு வரும். அதனால அந்த அடுப்பு அனல்லே போச்சில் அந்த போச்சில் தான் அதை வெந்துட்டு இங்கே வந்து சாப்பிட்றோம். நாங்கள் அடுப்பில் வேலை வர்றோம், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு சிலிண்டர் வேறு ரொம்ப கம்மி பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ ஏறிருக்கு தெரியுமா? தெரியுமா, 1050 ரூபா. எப்படி ஃபீல் பண்றீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏறிக்கு வேலை. நாங்களாம் தினத்தேவிக்காரங்க, மாதம் 1050 ரூபா கொடுத்து வாங்கினா என்ன பண்ண முடியும்? ஒரு மாதத்துக்கே 1050 ரூபா ஆகுது. மானியமும் கிடையாது. இப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கே போயிடுது அமௌண்ட்டு. 1000 ரூபா 1060 ரூபா கொடுத்து சிலிண்டர் வாங்குறோம் மாதத்தில். ஒரு மாதத்தில் 2 சிலிண்டர் ஆகுது. சிலிண்டரே வாங்கக்கூடாதுன்ட்டு இருக்குது. விறகு வாங்கி அடுப்பத்தை வச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம். சிலிண்டரே வானான்னுட்டு இருக்குது. நாங்கள் சிலிண்டர் வாங்குகிறோம், வாங்கி வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு சோறாக்குறோம். சிலிண்டர் கலையாச்சுன்னா அப்புறம் எங்கே வாங்குறது? மழை வந்துச்சுன்னா அப்போ திருப்பி யூஸ் பண்ணணுமேன்னுட்டு அதுக்காக பயந்துன்னு இது பண்ணுறோம். நாங்கள் 2 மாதமாக நாங்கள் சிலிண்டரே வாங்கலை. 2 மாதமாக வாங்கலை. எப்படி சாப்பிட்றீங்க? அடுப்பு தான், அடுப்பில் தான், கட்ட அடுப்பு தான் நாங்கள் பற்ற வச்சு கட்டிட்டு. சிலிண்டர் இல்லாத ரொம்ப கஷ்டம். ஒரு டீ போட இல்லை, ஒரு அர்ஜென்ட்டுக்காரனை விருந்தாளி வந்தால் ஒரு காய் போட்டு கொடுக்கறதுக்கு முடியல. அந்த நேரத்துக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சு தான் அவங்களுக்கு காய் போட்டு கொடுக்க வேண்டியது வருது. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்று இந்த இது நிலைமை வந்து எப்பவுமே வரவும் கூடாது. விறகு அடுப்புலாம் இப்போ யூஸ் பண்ண முடியுமா? அந்த காலத்தில் போயிட்டு எங்கே யார் இப்போ வாடகை இருக்கணும்? யார் வீட்டில் விறகு அடுப்பு பற்ற வைக்க விடுவாங்களா? இப்போ வீடே தரமாட்டாங்க. வாசலில் கூட பண்ணுவோம். அந்த அளவுக்கு இடமும் கிடையாது. இப்போ சென்னையை பொறுத்தவரைக்கும் கிடையாது. கரண்ட் அடுப்பு வச்சுன்னா கரண்ட் ஹெவி ஆகுது. அதுக்கு கரண்ட் பில் ஆகுதுல்ல. நாங்கள் இருக்கிற வீட்டில் அடுப்புலாம் பற்ற வைக்கக்கூடாது. அப்போ சிலிண்டர் போயிடுச்சுன்னா என்ன ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடணும். ஹோட்டல்லையும் ஏற்றிட்டாங்கன்னா இன்னும் எங்கே போய் வாங்கி சாப்பிட்றதுன்னு தெரியல. ஏற்கனவே போனால் நாங்கள் வந்து ஊரை பார்த்து போயின்னே இருக்க வேண்டியதான். வேற என்ன பண்ண முடியும்? வருமானம் இல்லைன்னா இங்கே 500 ரூபா கொடுத்தா அம்மா குடும்பம் பண்ண முடியலன்னா ஊரை பார்த்து போக வேண்டியதான். அதுக்கு மேலே வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். குறையில ஏறிக்கின்னு தான் இருக்குது. குறையில 1 ரூபா கூட குறைய மாட்டேங்குது. அதே மானியம் போடுறேன்றாங்க, மானியமும் போட மாட்டுறாங்க. எதுவுமே 1 ரூபாய் எதுவுமே கவர்மெண்டால் எதுவுமே புண்ணியமே கிடையாது. 350 ரூபா இருந்தது, 300 ரூபா இருந்தது. 350 ரூபாயிலேருந்து இப்போது இவர் மோடி வந்ததுலேருந்து விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது. 1 ரூபா கூட குறையில. மானியம் தர நேரம் அதுவும் கிடையாது, 1 வருஷமாக கிடையாது. நீங்கள் ஒரு 500 ரூபா 400 ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல. டபுள் மடங்காயிருன்னா அது குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு மளிகை சாமான் வாங்கலாம், எதுவும் செய்யலாம். ரொம்ப நடுத்தர குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதால் குருவி சேர்க்குற மாரி ஒவ்வொரு 1 ரூபா கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த 1 ரூபாய்க்கே தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். நாங்கள் வந்து காலைல வரோம், இன்னும் மணி 1 ஆக போகுது, இன்னும் காலை சாப்பாடு கூட சாப்பிடாத ஒரு லோல் அடிக்கிறோம். நாங்கள் செய்கிறோம். அப்படிலாம் கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சா இதே போல் கவர்மெண்ட்டு தான் முடியும் போய் சாப்பிட்றாங்க. மக்கள் கையில் பணம் இருந்தால் தானே வந்து வருமானம் வரும். ஒரு எள்ளி வாங்குவாங்க, ஒரு காய்கறி வாங்குவாங்க, எல்லா வேலையும் ஏறிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க? 500 ரூபா கொடுத்தா ஒரு குடும்பம் பண்ண முடியல. ஒரு குடும்பம் 500 ரூபா கொண்டு கொடுத்தா அரிசி பருப்பு எண்ணெய் கிண்ணெய் எல்லாம் வாங்கி குடும்பம் பண்ண முடியல. பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க? விலைவாசி ஏறிக்கினே இருக்குது. டீசல் விலை ஏறுது, பெட்ரோல் விலை ஏறுது, சிலிண்டர் விலை ஏறுது. ஒரு கடைக்கு 100 ரூபாய் எடுத்து போனால் ஒரு எண்ணெய், ஒரு மிளகாத்தூள், ஒரு காய் வாங்கினா சரி. அப்போ 100 எண்ணெய் 35 ரூபா 30 ரூபா கொடுக்குறோம். அதை நாங்கள் வாங்கி என்ன குடும்பம் பண்ண முடியும்? இந்த பூ வாங்கிட்டு வந்து வச்சோம். காலையிலேருந்து ஒன்றுமே இல்லை, 80 ரூபா விற்றோம். நாங்கள் எப்படி பழக்க முடியும்? அதான் இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் சுத்தமாக குடும்பம் நடத்தவே முடியல. ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறது, 500 ரூபா கொடுக்குற இடத்துல 200 ரூபா 100 ரூபா தான் கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இந்த பூவால் எங்களுக்கு எதுவுமே இல்லை. அது சும்மா இருக்கிற ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு இந்த வியாபாரம். அதே வாடி போயிடுச்சுன்னா சாமிக்கு கீழே குப்பையில் தான் நாங்கள் போடணும். இப்படி இருக்கும் போது நாங்கள் அந்த சிலிண்டர் விலை ஏற நாங்கள் எப்படி என்ன பண்ண முடியும்? பழையபடி விறகுக்கும் கிருஷ்ணால் அடுப்புக்கும் தான் நாங்கள் போகணும். இதை மோடி பண்ணுற வேலைம்மா, இதை நாங்கள் பண்ணலை. இதுக்கு எல்லாம் காரணம் மோடி. மோடி வந்து எதை தான் விலைவாசி ஏற்றுறது, பெட்ரோல் விலை, டீசல் விலை,
இந்த கேஸ் விலை எல்லா வேலையும் ஏற்றிட்ட உடனே வருமானம் இல்லை மக்கள் கையில். எப்படி தான் இதை வந்து காபந்து பண்ண போகிறாங்க, எப்படி தான் இந்த வாழ்வாதாரம் இந்த நிலை நிறுத்த போகிறாங்கன்னு தெரியல. மோடி வந்ததுனால தான் இவ்வளவும். ஆனால் அந்த ஆளை ஒதுக்குனா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஆள் எப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூடினாரோ வந்து பூந்தாரோ அன்றைக்கே பிடிச்சிச்சு நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் மோடி வந்து எல்லாத்துக்குமே இறங்கிது தான். அந்த ஆள் வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு ஏழை மக்களுங்களுக்கு. குறைச்சாங்கன்னா நல்லா இருக்கும் தான் நாங்கள் நினைக்கிறோம். குறைக்கணும். சிலிண்டர் விலை இன்னும் கம்மியாச்சுன்னா எங்களை மாரியே எங்களோட இன்னும் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் நல்லா யூஸாக இருக்கும். சிலிண்டர் விலை குறைச்சா நல்லா தான் இருக்கும் எங்களுக்கு. மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து எங்களுடைய கண்ணீரை பார்த்து அவர் சிலிண்டர் விலையை குறைச்சா நல்லா இருக்கும். விலைவாசியை குறைக்கணும். சிலிண்டர் விலை எங்களுக்கு குறைச்சி கொடுக்கணும். அதான் உங்க கோரிக்கையா? ஆமாம், எங்களுக்கு அந்த சிலிண்டர் விலையை குறைச்சி கொடுத்தா ஏழை மக்கள் அவங்கள வாழ்த்துவாங்க. நன்றி.